இன்றைக்கி நிறைய பேஷண்ட்ஸு காஃப் கோல்டு ஃபீவர் இருந்துச்சு, ஆனால் எல்லாமே சரியாயிடுச்சு, இருமல் மட்டும் சரியாகலை அப்படின்னு வராங்க. ரொம்ப நாளைக்கெல்லாம் ஃபீவர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாள் ஃபீவர் இருந்துட்டு அதுக்கப்புறம் அது சரியாகி காஃப் கோல்டு இருக்குது. இதுக்கு பேர் போஸ்ட் வைரல் காஃப். போஸ்ட் வைரல் காஃப் நம்ம எப்போ சொல்கிறோன்னா, நார்மலாக 10 நாளில் காஃப் சரியாக போயிடும். 2 வாரத்துக்கு மேலே காஃப் தொடர்ந்து இருந்ததுன்னா அது போஸ்ட் வைரல் காஃபாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 8 வாரம் வரலும் தொடர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.